Hi everyone, Assalamu alaikum. I am Simaya from Simaya's Recipe. இன்றைக்கி இந்த சேனலில் நான் செஞ்சு காட்ட போகிறது வந்து Tortilla Rotti செஞ்சு சிக்கன் ஷவர்மா செய்கிற எப்படின்னு பார்ப்போம். அண்ட் சில்லி கார்லிக் மயோனிஸ் வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு மை சேனல் அண்ட் ப்ரெஸ் பெல் ஐக்கான். நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்குமான நோட்டிஃபிகேஷன் வரும். முதல்ல வந்து நாங்கள் டோர்ட்டிலா ரொட்டி செஞ்சுக்கொள்ளுவோம். அந்த ரொட்டி செய்கிறதுக்கு வந்து நான் 3 கப் ஃப்ளார் எடுத்துக்கிறேன். 3 கப் ஃப்ளாவோட 1 டீஸ்பூன் சால்ட், 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலோ பட்டர் எடுத்துக்கொள்ளையிலும். நான் வந்து ஒலிவ் ஆயில் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு பட்டரும் எடுத்துக்கொள்ளையிலும், இல்லாட்டி நார்மல் குக்கிங் ஆயிலும் எடுத்துக்கொள்ளையிலும். 1 கப் வந்து ஹாட் வாட்டர், அது வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியாக ஈக்கணும். அதுக்கப்புறம் அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி 1 கப் வாட்டரையும் வந்து நீங்கள் ஒரேடியாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அந்த டோவை நல்லா நீட் பண்ணிக்கோங்க. நீட் பண்ணி அது ஒரு ½ அன் ஹவர் மாதிரி நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட்டில் விடுங்க. நான் வந்து சிக்கனை மெரினேட் பண்ணிக்கொள்வோம். சிக்கன் மெரினேட் பண்ணுறதுக்கு வந்து நான் போன்லெஸ் சிக்கன் 250 கிராம் மாதிரி எடுத்துக்கிறேன். அதுக்கு வந்து தேவையான அளவு சால்ட், தேவையான அளவு உங்களோட ஸ்பைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கொச்சிக்கத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 2 டீஸ்பூன் மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கார்லிக் மட்டும்தான் நான் சாப் பண்ணி சேர்த்திக்கிறேன். கார்லிக் ஒரு 1 டீஸ்பூன் மாதிரி. அதுக்கப்புறம் சோயா சாஸ் ஒரு 2 டீஸ்பூன் மாதிரி சோயா சாஸ் சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து தயிர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி தயிர் சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் லைம் ஜூஸ் வந்து ஒரு 1 டீஸ்பூன் மாதிரி சேர்த்து அதை வந்து நீங்கள் மெரினேட் பண்ணிக்கோங்க. மெரினேட் பண்ணி ஒரு ½ அன் ஹவர் மாதிரி வைங்க. நீங்கள் டோ செஞ்சதோடு இந்த சிக்கன் மெரினேட்டையும் செஞ்சு கொண்டாங்கன்னா ரெண்டுக்கும் டைம் வந்து ஈக்குவலாக இருக்கும். ஸோ அது மெரினேட் ஆகினத்துக்கு பிறகு வந்து அதை வந்து நாங்கள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி பட்டரோ ஆயிலோ தவால கொஞ்சம் போட்டு அதை வந்து நாங்கள் நல்லா நெக்ஸ்ட் வந்து நாங்கள் ஃப்ரை பண்ணி சில்லி கார்லிக் மயோனிஸ் செஞ்சு கொள்ளுவோம். அது செய்கிற எப்படின்னு பார்ப்போம். ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து நான் ஒரு முட்டை சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வெள்ளைப்பூடு ஒரு துண்டு, வெள்ளைப்பூடு கணக்கான ஒரு மீடியம் சைஸ் வெள்ளைப்பூடு ஒரு துண்டும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு ½ டீஸ்பூன் மாதிரி சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வினிகர் வந்து ஒரு 1 டீஸ்பூன் மாதிரி வினிகர் சேர்த்து கொஞ்சம் நல்லா அதை வந்து பிளெண்ட் பண்ணிக்கோங்க. பிளெண்ட் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு முட்டைக்கு வந்து அதுக்கப்புறம் நான் வந்து ½ கப் ஆயில் எடுத்துக்கிறேன். சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கிறேன். அதுக்கு முட்டையையும் அந்த கார்லிக்கையும் நீங்கள் பிளெண்ட் பண்ணினதோடு நீங்கள் வந்து ஆயிலையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிளெண்ட் பண்ணிக்கோங்க. பிளெண்ட் பண்ணிவிட்டு அது வந்து அந்த மயோனிஸ் கன்சிஸ்டன்சி வரும் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிலை ஊற்றி உங்களுக்கு அதை பிளெண்ட் பண்ணிக்கொள்ளையில.
அதுக்கப்புறம் நீங்கள் blend பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வந்து ஒரு கப்பில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் நான் பெப்பர் ஒரு 1 டீஸ்பூன் மாதிரி சேர்த்திக்கிறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து உங்களுக்கு அந்த ஸ்பைசிக்கு மாதிரி நீங்கள் உங்களுக்கு சேர்த்துக்கொள்ளிலும். நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் மெரினேட் பண்ணி வச்ச சிக்கனை நாங்கள் ஃப்ரை பண்ணிக்கொள்வோம். ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயிலோ பட்டரோ எங்களுக்கு ஆட் பண்ணிவிட்டு அது ஹீட் ஆகினதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ரொட்டியை செஞ்சுக்கொள்வோம். டர்ட்டிலா ரொட்டியை செய்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து கணக்கான பால்ஸ் எடுத்து இவ்வளோ மெல்லிசா அவங்களுக்கும் அதை வந்து ரோல் பண்ணிக்கொள்ளையிலுமோ அவ்வளோ மெல்லிசா நீங்கள் வந்து அதை தட்டிக்கோங்க. தட்டினதுக்கப்புறம் வந்து அது 2 சைடும் கொஞ்சம் நல்லா மிச்ச நேரம் அந்த ஹீட் பண்ணாமல் லைட்டாக 2 சைடும் நல்லா ஹீட் பண்ணி எடுத்தால் அவங்களுக்கு டர்ட்டிலா ரொட்டி ரெடி. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் செய்கிற ஒவ்வொரு ரொட்டியும் வந்து நீங்கள் வந்து ஒரு டவலோ ஒரு க்ளோத் ஒண்டால் வந்து நீங்கள் அதை வந்து நல்லா அதை கொஞ்சம் ரெப் பண்ணி வைங்க. நல்லா சுற்றி வைங்க. சுற்றி வச்சு உங்களுக்கு அந்த ரொட்டி வந்து சாஃப்டாகவே இருக்கும், ஹார்ட் ஆகாது. நான் இந்த ஷவர்மா ரெப் பண்ணுறதுக்கு வந்து சலாடு, கோவா, கேரட், கியூக்கம்பர், மற்றது பெல் பெப்பர், ஆனியன் அதெல்லாம் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு ரொட்டிக்கு வந்து உங்களோட சாய்ஸை பொறுத்து ரொட்டிக்கு வந்து நீங்கள் சோஸ் மயோனைஸ் மேலால் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த லெட்யூஸ் எல்லாம் வைக்கல. நான் வந்து ஃபஸ்ட்டுக்கு இந்த லெட்யூஸ், கேரட் அது இந்த சலாட்ஸை வச்சுட்டு அதுக்கப்புறம் சிக்கனையும் வச்சு மேலால் தான் நான் வந்து மயோனைஸ் அண்ட் சோஸ் நான் போட்டிக்கிறேன். உங்களுக்கு இஃப்தாருக்கு இதை ரெடி பண்ணிக்கொள்ளையிலும் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.